வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 1. குறள் ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். பொருள் ஒழுக்கம் எப்போதும் மேன்மையைத் தருவதனால் அந்த ஒழுக்கமே உயிரினும் மேலானதாக சான்றோரால் காக்கப்படும். நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 2. குறள் பரிந்தோம்பிக் காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பித் தேரினும் அஃதே துணை. பொருள் வருந்தியேனும் ஒழுக்கத்தைப் போற்றிக் காக்க வேண்டும். பலவும் ஆராய்ந்து கைக்கொண்டு தெளிந்தாலும் ஒழுக்கமே உயிருக்குத் துணையாகும். நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 3. குறள் ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். பொருள் ஒழுக்கம் உடையவராக இருப்பதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மை. ஒழுக்கம் கெடுதல் இழிந்த பிறப்பின் தன்மையாகிவிடும். நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 4. குறள் மறப்பினும் ஒத்துக் கொளலாகும் பார்ப்பான் பிறப்பொழுக்கங் குன்றக் கெடும். பொருள் கற்றதை மறந்தாலும் மீண்டும் ஓதிக் கற்றுக் கொள்ளலாம். ஆனால் வேத மோதுவான் பிறப்பால் வந்த உயர்வு அவன் ஒழுக்கம் குன்றினால் கெடும். நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 5. குறள் அழுக்கார் உடையான்கள் ஆக்கம் போன்று இல்லை ஒழுக்கமிலான்கண் உயர்வு. பொருள் பொறாமை உடையவனிடத்திலே ஆக்கம் அமையாதது போல ஒழுக்கம் இல்லாதவன் வாழ்க்கையிலும் உயர்வு இல்லை. நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 6. குறள் ஒழுக்கத்தின் ஒல்கார் உரவோர் இழுக்கத்தின் ஏதம் படுபாக் கறிந்து. பொருள் மனவலிமை உடையவர் ஒழுக்கம் குன்றுதலால் குற்றம் நேரிடுதலை அறிந்து ஒழுக்கத்திலிருந்து ஒருபோதுமே பிறழ மாட்டார்கள். நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 7. குறள் ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தில் எய்துவர் எய்தாப் பழி. பொருள் ஒழுக்கத்தால் எல்லாரும் மேன்மை அடைவார்கள் ஒழுக்கக் கேட்டால் அடையத் தகாத பழியை அடைவார்கள். நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 8. குறள் நன்றிக்கு வித்தாகும் நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்றும் இடும்பை தரும். பொருள் நல்ல ஒழுக்கமானது இன்பமான நல்வாழ்வுக்கு வித்தாக இருக்கும். வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 9. குறள் ஒழுக்கமுடையவர்க்கு ஒல்லாவே தீய வழுக்கியும் வாயாற் சொலல். பொருள் தீய சொற்களைத் தவறியும் தம் வாயினால் சொல்லும் குற்றம் நல்ல ஒழுக்கம் உடையவர்களுக்கு ஒருபோதும் பொருந்தாத பண்பாகும். நன்றி. வணக்கம். என் பெயர் முபினா. அதிகாரம் பெயர் ஒழுக்கமுடைமை. அதிகாரம் எண் 14. குறள் எண் 10. குறள் உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். பொருள் உலகத் தவரோடு பொருந்தி ஒழுகும் தன்மையை அறியாதவர் பல நூல்களைக் கற்றிருந்தாலும் அறிவில்லாதவரே ஆவர். நன்றி.